அதாவதுங்க மதுரையில இருக்கிற பழமையான கடையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இந்த கடைக்கு ஒரு பேரு கிடையாது, போர்டு கிடையாது, அட்ரஸ் கிடையாது. இந்த கடையில உட்கார்ந்து சாப்பிட்ட டேபிள் கிடையாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க கால்குலேட்டர்ல எல்லாம் போட மாட்டாங்க. சிமெண்ட் ஸ்லாப்ல பழங்காலத்து கடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டு முடிச்ச உடனே பில் எல்லாம் கால்குலேட்டர்ல போடாம என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்லேட்ல தான் எழுதுவாங்க. இந்த கடையோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி கடை அப்படின்னு சொல்லுவாங்க. எது தண்ணி கடையா? இன்னும் புரியலையே, ஒரு மாறு இருக்கே பேரு அப்படின்னா இந்த கடைக்கு பக்கத்துல இருக்க தண்ணி தொட்டி தான் இந்த கடைக்கான அடையாளமே. நாங்க இங்க வந்தோம்னா அடிக்கடி இங்க சாப்பிடுவோம். இங்க ரொம்ப ஃபேமஸ் இந்த ஏரியால. ஏகே அகமது ரோடு இருக்கு பாத்தீங்களா, அங்க தான் இருக்கு. ப்ராப்பரான லொகேஷன் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இங்க எல்லாமே நல்லா இருக்கும், கொஞ்சம் ரேட் கொஞ்சம் தூக்கலா இருக்கும். இப்போ வெளியில நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா 100 ரூபாய்க்கு சாப்பிட்டுருவோம். ஆனா இங்க குஸ்காவே 100 ரூபா. அப்புறம் இந்த சுக்கா வாங்குனீங்கன்னா 125 ரூபா சொல்லுவாங்க. ஊத்தாப்ப பரோட்டா எல்லாமே நல்லா இருக்கும். முக்கியமா இவங்களோட சால்னா தான் அந்த மாதிரி டேஸ்டா இருக்கும். சோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம இந்த கடையில சாப்பிட்டு பாருங்க. ஆல்ரெடி சாப்பிட்டுருந்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னங்கிறது கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நாங்க ஏதாவது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த கடையோட பேர் அந்த அட்ரஸ்ல எங்க இருக்குங்கிறது கீழ பதிவு பண்ணி இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.